Hello friends, welcome back to Cpera channel. நான் தான் உங்க சுப்ரமணியன் ராஜ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்னா மொபைல் சர்வீஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த செல்போன்ல வந்து பாத்தீங்கன்னா பேட்டரியும் இந்த சார்ஜர் போர்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா போயிடுச்சு. சோ இத ரெண்டையும் தான் இன்னைக்கு சேஞ்ச் பண்ணி நம்ம மொபைல் சர்வீஸ் பண்ண போறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி சேஞ்ச் பண்ணிட்டேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா இதை சேஞ்ச் பண்ணல. ஸோ அப்போ தான் எனக்கு ஐடியா வந்துச்சு இதை எப்படி சேஞ்ச் ரெண்டையும் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டுடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போ A33F மாடல் ஃபோனு. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ ஆல்ரெடி ஸ்க்ரூவில் அன்ஸ்க்ரூ பண்ணி ஒரு மேக்னெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ போட்டு வச்சுருக்கேன். இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஸ்டெப் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் சர்வீஸ்க்குன்னு விற்கிற ஸ்க்ரூ டிரைவர் தான். அதில் நிறைய மல்டி செட் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன செட்டு தேவையோ அது மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம் கார்டு ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேனல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக தூக்கணும். ஸ்க்ரூ அன்ஸ்க்ரூ பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் புதுசாக போட்ட பேட்ரி. இது வந்து ஜஸ்ட்டு சிம்பிள் ஸ்டெப் தான். ஸோ இப்போ நான் இப்போ எடுத்துடுறேன் ஃபஸ்ட்டு. ஸோ இங்கே இருக்க இதோட பின்னு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னை எடுத்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் இருக்கு இப்படி லைட்டாக ஸ்லிப் பண்ணால் வந்துடும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ்பி போர்ட் ஸ்ட்ரிப்பு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி இருக்கும். நாம் அப்படியே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த பின்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மேலே ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே புல் பண்ணுங்கள். கொஞ்சம் ஜென்டலாக பண்ணுங்க. ரொம்ப நீங்கள் ஹார்டாக பண்ணிங்கன்னா ஸ்ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வைப்ரேட்டரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சால்டிங் வேணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டீசால்டர் பண்ணியாச்சு நான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு இது எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஸ்ட்ரிப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண வேண்டியது தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி ரிமூவ் பண்ணீங்களோ சேம் லைக் தட் அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ்பி போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்தந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட பிளேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அதோட பிளேஸ்க்கு எல்லாம் ஹோல்ட் ஆனோடனே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் இந்த பின்னை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்தோமோ ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுற வேண்டியது தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்ட் போடுங்க. ஏன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதை வந்து ஹோல்டு இப்படி பண்ணி விட்ருங்க. பண்ணி விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா திரும்ப ஃபஸ்ட் இந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கும். ஒட்டிட்டு இந்த பின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ கரெக்டாக பர்ஃபெக்ஷனாக ஆகிடுச்சு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். ஸோ ஓல்டு ஃப்ளக்ஸ் இங்கே ஓல்டு இது இங்கே இருக்குது. ஸோ இல்லை இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மைக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டர். திரும்ப இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே இடத்துல வச்சு நான் சால்ட்ரு பண்ணிடுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு நல்ல தடவை வந்து பார்த்தீங்கன்னா நீ விட்டிங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை சால்ட்ரிங் பண்ண வேண்டியது தான். கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பேஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் ஓரளவுக்கு நல்லா வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சால்ட்ரு பண்ண வேண்டியது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண ஃப்ளக்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் சொல்யூஷன் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா
ஒரு 30 பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ ஐபிஎஸ் சொல்யூஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எலக்ட்ரிக்கல் காம்போனண்ட்டுக்கு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆகாது. நெக்ஸ்ட் அப்படியே இது மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஐபிஎஸ் சொல்யூஷன் அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு அப்படியே லைட்டை வந்து பார்த்திங்கன்னா 2 ப்ரெஸ் ஜென்டலாக வச்சு பார்த்திங்கன்னா ஸ்க்ரப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் ஸ்க்ரப் பண்ணிடாதீங்க. அது இந்த சிம் இன்செர்ட் பண்ணுற இடத்துலலாம் கொஞ்சம் நல்லா ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா போதும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மு வந்து பார்த்திங்கன்னா லூஸ் கான்டாக்ட் இது மாதிரி எதுவும் வராது. அடுத்து கேமரா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஸ்க்ரப் இது ஐபிஎஸ் சொல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் பண்ணிட்டு நல்லா ஊதி விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி இன்செர்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ இப்போ சிம்பிளாக பேட்ரி எப்படி எடுத்தீங்களோ ஸோ அதே மாதிரி வச்சுடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புது பேட்ரி, இது ஓல்டு ஃபஸ்ட்டே இன்ஸ்டால் போட்டு, ஸோ அதனால் அதே பேட்ரி வைக்கிறேன். இதை நீங்கள் நியூ பேட்ரி வேணால் நீங்கள் நியூ பேட்ரி வாங்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னை வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருந்துச்சோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு சும்மா லைட்டாக ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணுங்கள், ரொம்ப அழுத்தி பண்ணாதீங்க. ஸோ இப்போ போட்ட ஹோல்ட் பண்ண பின்னையும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ப்ரெஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதையும் மாற்றியாச்சு, அதாவது யூஎஸ்பி போர்ட்டையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனலில் நம்ம எப்படி ரிமூவ் பண்ணணுமோ அதே மாதிரி வச்சுக்கலாம். ஸோ பேனலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கலாம், சார் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐபிஎஸ் சொல்யூஷனை கொஞ்சம் நல்லா அடிச்சு விட்டு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. அது இந்த கேமரா வர இடத்துல நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎஸ் சொல்யூஷன் போட்டுவிட்டு அப்படியே ஒரு உதறி விட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி இந்த ஸ்பீக்கர் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஐபிஎஸ் சொல்யூஷன் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் கூட அவ்வளோக்கு மாற்ற வேண்டிய அவசியம் வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஐபிஎஸ் சொல்யூஷன் ட்ரை ஆகிற வரையும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு இப்போ போடலாம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேனல் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிடலாம். எல்லா ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ பண்ண வேண்டியது தான். இப்போ கீழே வச்சு உங்களுக்கு ஸ்க்ரூ பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஸ்க்ரூ பண்ணியாச்சு. அடுத்து பேக் பேனலும் ப்ளேஸ் பண்ணிடுறேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபோனை வந்து ஆன் பண்ண வேண்டியது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேட்ரியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டுது. ஸோ எல்லாமே ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா பழைய மாதிரி ஒர்க் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் யூஎஸ்பி போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் கான்டாக்ட் இருக்காது, நல்லா சார்ஜ் ஏறும், பேட்டரிலேயும் சார்ஜ் ரொம்ப நேரத்துக்கு நிற்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல் இருக்குது. இந்த மாதிரி அடுத்த புது வீடியோ உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்ககிட்ட இந்த வீடியோ பெறுவது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், see you later.